மக்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு சாட்ஸ் வீடியோ. ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை தான். தீபம் வந்து நாளைக்கு தான் 6th, இன்றைக்கி வந்து 5th ஆக்சுவலாக. அண்ட் ஸோ உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி சரி ஓகே கோயிலை பற்றி எடுக்கிறதுக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் இருக்க அதர் சைட்ஸ் ஆஃப் திருவண்ணாமலை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்எக்ஸ்ப்ளோர்ட் பிளேஸ் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டேம். பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா குப்பநத்தம் டேம். பாருங்கள் எவ்வளோ வைடாக இருக்குது. ஸோ இந்த ஒரு டேம் பார்த்திங்கன்னா 1987 பில்ட் பண்ணப்பட்டு, ஆனால் இது பாதியிலே கைவிடப்பட்ட ஒரு டேம் இது. ஸோ கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்காதனால இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணல. ஸோ இதோட ஓப்பனிங் எங்கே இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த ஒரு எண்டு ஸ்டார்டிங்கில் இருக்குது. ஸோ அங்கே தான் ஃபர்ஸ்ட்டு ஓப்பனிங். அதுக்கப்புறமா இவங்க கன்ஸ்ட்ரக்ட் எதுவும் பண்ணல, அதனால தான் கன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் போகல. ஆனால் சுற்றி நிறைய கிராமங்கள் இருக்குது. ஸோ இந்த ஒரு மலைக்கு அப்படியே அது பேக் சைட் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. ஸோ அதை தாண்டி ஒரு கிராமம், ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் மலை தாங்க. ஸோ இது வந்து இந்த பிளேஸ் எதை ரிமைண்ட் பண்ணுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸ்ரீசைலம் போனப்போ ஆந்திரா தெலுங்கானா சொல்லிட்டு 2 பார்டர், 2 மலையில் சைடு இருக்கும், நடுவில் ஒரு பிரிட்ஜ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெச் தான் இந்த ஒரு ஸ்ட்ரெச். இங்கே பாருங்கள் இவ்வளோ பெருசு. அதே மாதிரி 2 மலைக்கு நடுப்பில் தண்ணி போகிற மாதிரி ஒரு நீரோட்டம் கொடுத்துரு இருக்குது. அண்ட் அங்கே அந்த மலையிலேருந்து தண்ணி ஊற்றுது. அந்த ஒரு மலையில் நான் காமிக்கிற சைட்லேருந்து மலையில் ஃபால்ஸு. ஸோ இந்த ஆப்போசிட் சைடில் இருக்க மலையிலையும் ஃபால்ஸ் இருக்குது, இந்த மலையிலையுமே ஃபால்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஃபால்ஸ் தான் போக போகிறோம். பட் ஆனால் அந்த டேம் உண்மையாலே ஒன் ஆஃப் த மஸ்ட் பிளேஸ் டு விசிட்டுங்க. சூப்பராக இருக்குது. பேக் வியூ காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ இந்த டேம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபால்ஸுக்கு தான் போக போகிறோம். அண்ட் இது வந்து டேமுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வழி போகும். பட் சேஃபாக போங்க, ஏன்னா நம்ம காட்டுள்ள தான் பயணம் பண்ணோம். சரி வாங்க, பைக் போகும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நம்ம பைக்கை நிப்பாட்டிட்டு நடந்து தான் போனோம். லெட்ஸ் ஸ்டார்ட். இதில் பார்த்து போகிறேன். ஆனால் ஃபால்ஸ் போகிறதுக்கு வழி எப்படின்னா அருவிக்கு போகிறது. வண்டி அங்கேயே நிறுத்திட்டு போயிரு. சரி முதல்ல ஒரு வழி
சரி, நடந்தே போயிடலாமா? நடந்தே போகலாம். எங்க வண்டி உள்ள போகலாம். சரி, மூலையிலே நிறுத்திட்டாங்க. கல்லு பார்த்து உசார வாங்க. சரி, பத்திரமா போய் பத்திரமா. மூலையில போகுது. அதோ வெள்ளைக்கு போயிருக்கா காணிக்கல. ஆமா, ராய்ஸ்ல அங்கே போய் உள்ள போகுது. ஓகே, சரி, அங்கே நிறுத்தி போ. உள்ள வந்து நிறுத்தி போதா பார்த்து வாங்க. சரி. நான் மேல் சேங்கண்ணா, இவர் சென்னை. பேசாம உங்க பைக்கு விளம்பரம் போட்டல, ஆஃப் ரோடு பைக்கு, ஆஃப் ரோடு பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் போட்டல. பேசாம ஆமாஞ்சி ஒரு புது பைக் தயாரிச்சு எப்பயாவது நாலு கார் அடிக்காம. மக்களே, ஸோ இப்போ டேமுக்கு அடுத்து எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை பாருங்க, ஃபால்ஸு. ஸோ இந்த ஃபால்ஸ் தான் வந்திருக்கும். ஸோ அங்கே இருக்கும்போது ஒரு ஃபால்ஸ் காமிச்சிருக்கீங்களா, அந்த ஃபால்ஸ்னால் அது செம்ம ஹைட்லேருந்து ஊற்றுதுங்க. தண்ணி நல்லா இருக்குது, சவுண்டும் சூப்பராக கேட்குது. மேபி உங்களுக்கு கேட்குதா இல்லையா தெரியல இந்த மைக்கில், பட் ஸ்டில் ஸோ இது வந்து கொஞ்சம் பழைய காலத்து ஃபால்ஸ் போல். மெயின்டெனன்ஸ் அவ்வளோவா கிடையாது. இங்கே போர்டில் சொன்னேன், உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல, நம்மளுக்கு போனால் தான் தெரியும். இங்கே வந்து நிறைய பேர் ஆக்சுவலாக வந்திருக்காங்க, பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ வீடியோஸ் கிடையாது. வாங்க ஃபுல்லாக காமிக்கிறேன் உங்களுக்கு. இடமே பாருங்கள், ஃபாரஸ்ட் உள்ள செம்மையாக இருக்குது, வியூவே அட்டகாசமாக இல்லை. வாங்க நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஃபால்ஸை நோக்கி காட்டுக்குள்ளே நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. ஏண்டா எங்கே போனாலும் இந்த காடும் இந்த மலைகளும் நம்மளை விட்டு போகிற மாதிரியே இல்லைங்க. எங்கே போனாலும் நம்மளை ஃபாலோ பண்ணி இல்லை, நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோமான்னு எனக்கு தெரில. பட் ஆனால் சம் கனெக்ட் இஸ் தேர். ஸோ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி இடங்கள்லாம் போகிறதுக்கு மலைகள், காடுகளுக்குள்ளேயும் மலைகளுக்குள்ளேயும் தான் நிறைய பாருங்க. இவ்வளோ பெரிய பாறை உள்ள போகிற வழியில் பூச்சி இதுக்கு. ஏன்னா இங்கே கொஞ்சம் சேஃபாக போயிட்டு சேஃபாக வர சொன்னாங்க. ஏன்னா காட்டுக்குள்ளே போகிற வழினால பாம்புங்க எதனா இருக்குன்னு சொல்லிட்டு. இருங்க நான் பேக் வியூ காமிக்கிறேன். ஸோ இப்படி தான் இருக்குது நம்ம போகிற வழி. இந்த மாதிரி டென்ஸான இடம் உள்ள தான் நம்ம வாக் பண்ணி போயின்னு இருக்கோம். இப்போ பாருங்கள், my God, damn. ரொம்ப முன்னாடி போயிட்டுருக்கான். கல்லுங்கெல்லாம் பார்த்தீங்களா? ஸோ இந்த வழிபாதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஃபால்ஸ் இருக்கிற அந்த அருவி, இது வந்து நேச்சுரல் ஃபால்ஸாங்க, மேன்மேட் கிடையாது, நேச்சுரலாக இருக்கிறதுனால ஸோ அந்த மெயின்டெனன்ஸ் கிடையாது. அண்ட் இது வந்து அதிகமாக எக்ஸ்ப்ளோரும் பண்ணப்படலை. அதுதான் வந்து அறியப்படாத ஒரு உண்மை. ஓகே, ஸோ திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க யாருன்னா பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா திருவண்ணாமலையிலே இருந்துட்டு இதை வந்து நீங்கள் பார்க்கலாம். தண்ணி வருது நம்ம ஃபாஸ்ட்டாகவே. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு இடம் இல்லையா, அதுக்காக. சென்னையில் இருக்கவங்க யாருன்னா திருவண்ணாமலை சைடு வந்தீங்கன்னா இந்த ஃபால்ஸோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் இதை பாருங்க. பியூட்டிங்க. அப்போ அடுத்து என்ன பண்ணோம்னா, அடுத்து என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபால்ஸ் முடிச்சுட்டு போய் சாப்பிட்டுட்டு கோயில் நோக்கி நம்ம பயணத்தை வரோம். முன்னாடி இருக்கவங்களே அடையாளம் தெரியாத அளவுக்கு ஒதுரு மறைச்சுன்னு இருக்குது. சும்மா ஹைட்டாக வேறு வளர்ந்துருக்கு. காட்டு வழியிலலாம் ஒழுங்காக இல்லைன்னா இதுதான் நடக்கும் போல். பாருங்க எல்லா ஹைட்லேருந்து ஏதோ டனலிங் பண்ணி விட்டா மாதிரி தண்ணி விட்டுங்க, அழகாக இருக்குது. இது பாருங்க, இதில் தாங்க நடந்து வந்துன்னு இருக்கோம்.
காட், டேம் ஃபாரஸ்ட், டேம் ராக்ஸ். திரும்ப இங்கே 2 வழி ஸ்ப்ளிட் அப் ஆகுது. ஸோ இந்த சைடு வழி மூடிப்பட்டிருக்கு, அதனால் நம்ம இந்த சைடு போவோம். பாருங்கள் கீழே பாறைகள், சுற்றியும் பாறைகள். புரியல, வழிங்கல்ல இதா இப்படி ஒன்றும் போகுது, இப்படி கிடையாதா? ஓஹோ, இதே நம்ம யாரும் கைட் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது, நம்ம தான் போகணும். அதனால இதோ போது வழி ஏற்றா வாங்க. ஆஹா, இந்த அருவியினுடைய சவுண்டு பக்கத்தில் போக போக நல்லா கேட்குது. ஆஹா, ஒன் ஆஃப் த worst, ஒன் ஆஃப் த பெஸ்ட் பிளேஸுங்க அது. ஃபால்ஸ்லேயே ஒன் ஆஃப் த பெஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லுவேன். செம்ம சவுண்டு. வாவ், தண்ணி செம்ம கிறிஸ்டல் கிளியராக இருக்கு. தண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம கிறிஸ்டல் கிளியராக இருக்கு உள்ள. அந்த அளவுக்கு இங்கே ஆள் நடமாட்டமே இல்லாதனால இங்கே அது வரைக்கும் எந்த குப்பைகளுமே, பிளாஸ்டிக் குப்பைகள் நிறையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப கம்மி தான். தண்ணி இவ்வளோ கிளியராகுது, கீழே செம்ம க்ளீனாக தருது. வாங்க போவோம்ல. ஃபைனலாக ரீச் ஆகிட்டாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது வியூ. ஸோ தண்ணி வந்து இப்போ பாருங்கள், எம்ஜிஎம் கிறிஸ்டின் தள்ளலாம் வர மாதிரி ஒரு ஃப்ளோ எடுத்து வருது தண்ணி. அங்கே போய் காமிக்கிறேன் பாருங்கள். பாறைகள் மேலே தான் நடந்து போனோம். there is no other go for us. ஸோ அந்த ஃபால்ஸை பற்றின ஒரு பெஸ்ட் பார்ட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே ஆட்கள் ரொம்ப கம்மியாக வராதனால தண்ணி ரொம்ப கிளியராக இருக்குது. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதனாலையும் மக்கள் வரது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனாலுமே இடமே ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஸோ யாராச்சும் எங்கள் திருவண்ணாமலையில் இருக்கீங்க, இல்லைன்னா திருவண்ணாமலை சைடு வரீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபால்ஸை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ஒன் ஆஃப் த பெஸ்ட் பிளேஸ் டு விசிட். அண்ட் ஈவினிங் டைம் நாங்கள் இருக்க தண்ணி வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு இப்போதைக்கு தண்ணி ஃப்ளோ. அண்ட் இன்னொன்று என்னென்னா, இங்கே இருக்க உள்ளூர் ஆட்கள் வந்து சமையல் செஞ்சு இந்த வீக்கெண்ட்ஸில் வந்து வைப் பண்ணுறாங்க. இங்கே வந்து சாப்பிட்டுட்டு அந்த ஒரு நாள் ஃப்ரீயாக ஜாலியாக இருந்துட்டு போகிறாங்க. ஸோ சில் பிளேஸுங்க. ஏன்னா ஃபாரஸ்ட் உள்ளே இருக்குது, யாருமே வரவும் மாட்டாங்க. ரிசர்வ் ஃபாரஸ்ட் கிடையாது, பட் ஸ்டில் இட் இஸ் லைக் ஸோ குட். ஸோ மஸ்ட் விசிட் பிளேஸ்ன்னு சொல்லுவேன். ஸோ அடுத்து நம்ம இன்னொரு ஃபால்ஸை நோக்கி தான் போக போகிறோம். அதுவும் இது பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இஃப் யூ ஹவ் என்ஜாய்ட் இட் ப்ளீஸ் ஷேர் இட். ஸோ தட் தெரியாதவங்களுக்கும் இந்த ஃபால்ஸை பற்றி தெரிய வரும். அண்ட் அந்த டேமை பற்றியும் தெரிய வரும்.
ஸோ நம்ம வந்து நிறைய ஹில் ஸ்டேஷன்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கோம், நிறைய ஃபாரஸ்ட் ஏரியாஸில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். பட் திஸ் வாஸ் தி பெஸ்ட் சீனிக் ஹில் ஸ்டேஷன். போகும்போதும் சரி பார்க்கும்போதும் சரி இட் வாஸ் லைக் ஸோ அமேசிங். பிளேஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரிங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கா, அதுவும் திருவண்ணாமலையில் தான் இருக்கா அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மையே இல்லாத அளவுக்கு உருவாக்கிடுச்சு. ஏன்னா போகிற ஃபாரஸ்ட் ரூட்டுமே சரி, இந்த ரோடுமே சரி, நம்ம ஃபால்ஸுக்கு போக போகிற வழியுமே சரி, வேற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் இட் வாஸ் ஸோ காம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக நம்ம ஃபால்ஸ்குள்ளே போவோம் அண்ட் கெட் மெஸ்மரைஸ்ட் அபவுட் திஸ் வியூ. பார்க்கறதுக்கே அருமையாக இருக்குல்ல. மலை பக்கத்தில் சன். இட் வாஸ் ஸோ தட்ஸ் அ ஃபீலிங் ஃபார் மீ. உண்மையாலே இட்ஸ் லைக் ஐ கான்ட் எக்ஸ்பிரஸ் இட். அதாவது என்னால் சொல்ல முடியல. பட் செம்மையாக இருந்துச்சுங்க. அது மட்டும்தான் நான் திரும்ப சொல்லிட்டு இருப்பேன். நான் அந்த பிளேஸுக்கு அவ்வளோ வர்த்துன்னு சொல்லலாம். சரி வாங்க, நிறைய பேசாமல் இப்போ ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ஃபால்ஸ் உள்ள போவோம். நீங்களும் ஃபால்ஸ் நம்ம கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுவீங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு ஃபால்ஸுக்காக தான் வந்திருக்கோம். சவுண்டு கேட்கணும்னு நினைக்கிறேன். பட் ரியலாக ஃபால்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரே நிமிஷம். ரெடி? ஸோ வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. செம்மையான ஒரு ஃபால்ஸுங்க. இங்கே பாருங்கள், சுற்றி பட்டர்ஃப்ளைஸு. ஸோ அந்த ஷார்ட்ஸ் தான் முன்னாடி பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்க பாருங்கள் ஃபால்ஸ் அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை பாருங்கள், நம்ம சுற்றி பட்டர்ஃப்ளை பறந்துன்னு இருக்குது. இட்ஸ் ஸோ நைஸ். யூ ஹாவ் டு விசிட் இயர். ஸோ திருவண்ணாமலை வந்தால் அந்த ஃபால்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் விசிட் பண்ணோம். ஏன்னா குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி செம்ம ப்யூர். ஸோ நம்ம பார்த்த இப்போ இந்த 2 ஃபால்ஸுமே தண்ணி செம்ம அதாவது கிறிஸ்டல் கிளியராக. நம்ம மேலே இருந்து பார்த்தா அடியில் இருக்கிறதுல ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு கிளியர்னஸ்ஸு. அந்த பியூட்டியை பாருங்க. அங்கே செம்மையான ஹைட்லேருந்து நல்லா ஊற்று. சுற்றி இந்த பட்டர்ஃப்ளைஸு நல்லா இருக்குது, ஜாலியாக. ஸோ நான் இந்த ட்ரிப்பை வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணேன். ஸோ அடுத்தது நான் சொன்ன மாதிரி திருவண்ணாமலை கோயில் தான் நம்ம போக போகிறோம். ஸோ அங்கே வீடியோஸ் தான் நம்ம இதுக்கப்புறமா பார்க்குற வீடியோஸ் திருவண்ணாமலை வீடியோஸ் தான் பார்க்க போகிறது. ஸோ மறக்காமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தட் திஸ் வுட் பி நோன் டு மெனி பீப்புள் who are in திருவண்ணாமலை. ஸோ இந்த பட்டர்ஃப்ளை பாருங்கள் சுற்றி. சரி, ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ until then, bye from Sats Review and this is Sathi signing off. Tata, bye bye, take care.